கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். என்னது அது? வேர்க்கடலை. இதனை நிலக்கடலை என்றும் சொல்வார்கள். இதுதான் நிலக்கடலை செடி. ஒரு செடியில் எத்தனை நிலக்கடலைகள் இருக்கும், அதாவது வேர்க்கடலைகள் இருக்கும்? ரொம்பவுமே குறைவான வேர்க்கடலைகள் தான் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு செடியாக நம்ம பிடுங்கி பார்த்தாலும் கூட ஒரு 10, 15 அதற்குள் தான் இருக்கும். இந்த செடியில் எத்தனை இருக்குன்னு எண்ணுவோமா? நானும் ஒவ்வொரு செடி பிடுங்கும் போதெல்லாம் உங்களுக்கு எண்ணி காமிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா குறைவான நிலக்கடலைகள் தான் இருக்குது. வாங்க இந்த செடியில் எத்தனை இருக்குன்னு எண்ணிடுவோம். ஆனால் இது 2 செடிகள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 இருக்குது இதில்.